Guys, welcome to my channel. This is Naveen with Tony CM. So, இனிக்கு பார்த்தா நம்ம கையில வந்து the Honda CB350 RS the so newly launch ஆன பைக் வந்து நம்ம கையில இருக்கு. So, இதோட Hness Honda Hness வந்து before வந்து launch பண்ணாங்க. So, Hness 350 ஓட ஒரு younger brother னே சொல்லலாம் CB350 RS. So, Hness வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா வந்து ஒரு cruiser ஒரு full and full loader cruiser ஒரு cruiser ஸ்டைல்ல வந்திருக்கும். The CB350 RS is full of full scrambler and fully filled with the joints. So look wise vandu samaya vandu upgrade panirukanga Honda. So adhe pro price la vandu neriya vandu upgrade panirukanga. So first of all vandu on road price vandu solliren. So namba kela irukku CB350 RS dual tone color. So the price vandu around 230,000 on road Chennai price, and Hness oda or 8,000 vandu extra. Hness vandu around ungalku 220,000 abadi varum. So adoda or 10,000 vandu extra varum. So CB350 RS la vandu enna na kuduthukanga paathrom, first of all vandu build quality vandu excellent, top notch solla vera level irukku. So use panna plastic quality sagatum and tank quality. So tail TD kuda excellent irukku. Switches quality, speedometer quality wise top notch, compromise pannala samaya vandu pannirukanga. So looks wise enna upgrade pannirukanga paakumbodhu front la vandu or headlight section vandu complete ah vandu maathirukanga. So side la vandu ungalku vandu or steel grill vandu kuduthirukanga, and some of the features vandu missing, navigation vandu missing, and or menu control switches la vandu missing ah irukku. So that all available in Hness la vandu alla available ah irukku. So next wise engine compartment, engine wise paakumbodhu or air cooled engine da vandu kuduthirukanga. So something or liquid cooled adu pola kuduthna konja vandu heating issues la vandu namma vandu konja thappikira maari irundhukom. So or 350cc engine. So power nu paakumbodhu or 21 ps power at or 5500 rpm, and torque nu paakumbodhu or 30 newton meter of torque. So in the cc la iruka ella bike me vandu or 30 newton meter 28 newton meter ellame vandu adhe vandu maintain pannirukanga. So nalla or torque yana bike ah da irukum nenikiren. So nammalo ride review vandu koodi seekram vandu varum. So stay tuned guys. Or 30 newton meter torque vandu kuduranga 3000 rpm. So overall vandu ungalku or 5500 rpm la vandu total power and torque vandu release aagum. So because of a cruiser, so indha bike la vandu paakumbodhu ungalku or 150 section or massive big tire vandu kuduranga. So because of a scrambler bike, full and full vandu or scrambler design a irukku. Neenga off roading la vandu dharalama vandu eduthu polam. So and touring vandu neenga dharalama vandu pannalam. So or 15 liters or massive tank vandu kuduranga. So fuel range, fuel economy around ungalku vandu or 35 to 40 edhirpaakalam. And fuel range nu paakumbodhu ungalku 400 to 450 km vandu dharalama vandu edhirpaakalam. So or navigation system mattum Hness la irundhu CB350 RS la vandu upgrade pandrappa navigation system mattum vandu missing. So quality is vandu vera level, and it comes with slipper clutch. So the competitors nu paakumbodhu, so Royal Enfield Classic 350, so adula vandu slipper clutch la clutch axis enakku romba pidichirukku, butter smooth. So paint quality is full and full matte black irukku. So classic la vandu ungalku stealth black nu or option irukku. So adhe pola vandu Honda vandu full and full matte black la vandu kuduthirukanga. Paint quality la vandu top notch premium ah irukku. So romba kayila irukku dual tone color. Next CB350 RS la vandu seats vandu ungalku nalla well cushioned ah vandu pannirukanga, and there is a grab rail in the seat. So luggage la mount pannadhukku oru rail vandu kuduthirukanga seats la, and tail TD romba paakadhukku look so beautiful, samaya irukku. So bike launch ku munadiye vandu andha tail TD vachu avanga post pottu pannanga. So samaya irukku, massive 150 section tire. Bike paathone attract pannadhu andha massive 150 section tire dhaan. So around weight nu paakumbodhu around 181 kgs vardu. So nama drive pandrappo dhaan theriyum weight la vandu city la endha alavukku vandu manage panna mudiyudhu. So heating issues or air cooled engine dhaan kuduthirukanga. So ipo vandu or summer time heating issues vandu ella bike la vandu or common heating issues dhaan vandu irukum. So paapo heating issues vandu endha alavukku vandu manage panirukanga nu paapom. So next ground clearance paakumbodhu around or 166 mm vandu kuduthirukanga. So or scrambler or 166 mm is enough nu paapom. So yeah, நம்ம ஆஃப் ரோட் பண்ணுறப்ப தான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும் அந்த கிரவுண்ட் கிளியன்ஸ் வந்து எந்த அளவுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு, பிகாஸ் ஆஃப் ஃபுல் ஆஃப் ஸ்கிராம்பர். ஸோ பிரேக்ஸும் வந்து டியூல் சேனல் கம்ஸ் வித் டியூல் சேனல் ஏபிஎஸ். ஸோ ஸ்வெஃப்டி வேஸ் பார்க்கும்போது ஒரு நல்ல ஒரு சேஃப்டியாக தான் இருக்கும் நினைக்கிறேன். ஸோ நம்ம ட்ரைவ் பண்ணுறப்ப தெரியும் பிரேக்கிங் வந்து இனிஷியலாக இருக்கா இல்லை கிறிஸ்பாக இருக்கா ப்ரொக்ரெசிவாக இருக்கா அப்படின்னு தெரியும் இனிஷியல் பைக்கிங். ஸோ பார்த்துருவோம். ஸோ அலாய் வீல்ஸ் வந்து கொடுக்குறாங்க, டியூப்லெஸ் டயர், எம்ஆர்எஃப் ஜாப்பர் டயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கைஸ் இண்டிகேட்டர்ஸ் பார்க்கும்போது இண்டிகேட்டர்ஸ் வந்து ஸோ ஹைனஸ்லேருந்து ஸ்கிராம்பர் 350 RS அப்டேட் பண்ணுறப்போ ஒரு நல்ல ஒரு ஸ்டைலிஷான ஒரு எல்இடி இண்டிகேட்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட்
ரைடர் சைடில் இருக்க ஃபுட் பேக் அண்டு பெடல் லிவர் வந்து ஸோ ஸ்க்ராம்பில் இருக்க தம்பினால ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் கிரிப் இருக்க மாதிரி வந்து வெறும் லிவர்ஸ் ஜா வச்ச லிவர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சஸ்பென்ஷன் வைஸ் பார்க்கும்போது நல்ல ஒரு டெலிஸ்கோபிக் சஸ்பென்ஷன் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து கொடுத்துருக்காங்க, சங்கியான டெலிஸ்கோபிக் ஃபோக்ஸ். ஸோ ரியர்லன்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு கேஸ் சார்ஜ்டு ஹைட்ராலிக் சஸ்பென்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க, குயின் கேஸ் சார்ஜ் ஹைட்ராலிக் சஸ்பென்ஷன். ஸோ சஸ்பென்ஷன் வைஸ் பார்க்கும்போது நல்ல ஒரு சஸ்பென்ஷன் கம்ஃபர்ட் வந்துருக்கும். ஸோ பைக் வந்து பார்க்கறதுக்கே வந்து நல்ல மெஜஸ்டிக் லுக்காக இருக்குது. ஸோ ஓரளவுக்கு வந்து ஸ்பெசிஃபிகேஷன் வீடியோலாம் வந்து கவர் பண்ணிருக்கோம்னு நினைக்கிறேன். ஸோ கைஸ் வீடியோ பிடிச்சிங்கன்னா லைக் ஷேர் சப்ஸ்கிரைப். ஸோ கூடிய சீக்கிரம் வந்து ரைடிங் ரிவ்யூவும் வந்து நம்ம சீக்கிரமாக நம்ம சேனலில் வந்துட்டே இருக்கு. ஸோ எக்ஸ்ட்ரா ஃபுட் ஒன்று கேட்டுருங்க. ஸோ அந்த பீட் வந்து பிரியுது, சவுண்ட் வந்து டாப் நாச்சாக இருக்குது. ஸோ ஓகே கைஸ், நம்ம வந்து CB350 RS வந்து ரைட் ரிவ்யூ பண்ண போகிறோம். ஸோ வாக் அரவுண்ட் பார்த்துருப்பீங்க. ஸோ வண்டி ஓட்டத்துக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தோம். ஸோ ஃபஸ்ட்டு வண்டி நம்ம ஏறி உட்காந்துருக்கோம். ஸோ ஏறி உட்காந்தோன்னே சீட்டிங் கம்ஃபர்ட் இஸ் எக்ஸலண்ட். ஸோ 800 mm சீட் ஹைட்டு. ஸோ சீட்ஸ் தான் வந்து ஒரு மேஜர் சேஞ்சு. ஸோ ஹைனஸ்க்கும் CB350 RS சீட் கம்ஃபர்ட் வந்து நல்லாயிருக்கு. நான் வந்து 6'2" ஹைட்டு. ஸோ இந்த ரெண்டு லெக்ஸுமே வந்து நல்லாவே வந்து கீழே வந்து லேண்ட் ஆகுது. ஸோ லெட்ஸ் வி ரேவ் த இன்ஜின். வாவ் வாவ், அந்த பீட் வந்து கொஞ்சம் யூனிக்காக பண்ணியிருக்காங்க. ஸோ பீட் வந்து யூனிக்காக இருக்குது, மற்ற வண்டியில் இருக்கிற மாதிரி இல்லை பீட்டு. வண்டியோட இனிஷியல் த்ராட்டில் ரெஸ்பான்ஸ் செம்ம கிறிஸ்ப் அண்ட் க்ளீனுங்க, செம. ஸோ இங்கே வந்து லெஃப்ட் சைடில் சுவிட்சஸ் வந்து மாற்றி பிளேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஜாப்பனீஸ் மோட்டர் சைக்கிள். ஸோ அடிக்கடி வந்து ஹோண்டா வந்து ப்ரூஃப் பண்ணுறாங்க, நாங்கள் வந்து ஜாப்பனீஸ் மோட்டர் சைக்கிள்னு. ஸோ இண்டிகேட்டர் சுவிட்ச் வந்து கீழே கொடுத்துருக்காங்க, ஹார்ன் வந்து மேலே கொடுத்துருக்காங்க. ஸோ மாற்றி பிளேஸ் பண்ணியிருக்காங்க. பிரேக்கிங்லாம் செம்மங்க, செம்ம கான்ஃபிடன்ஸு. ஸோ பிரேக்கிங் பைட் வந்து இனிஷியலாக வந்து நல்லா கிறிஸ்பாக இருக்குது, ப்ரொக்ரெசிவாக இல்லை. ஸோ எனக்கு வந்து ஒரு க்ரூசர் பைக் ஓட்டனே ஒரு ஃபீல் இல்லை, இது வந்து ஒரு நேக்கடு ஸ்போர்ட். ஸோ ஓவர்டேக் பண்ணலாம் அந்த பைக்கில் வந்து ரொம்ப ஈஸிங்க, ஒரு சப்ப மேட்ரு ஓவர்டேக் பண்ணலாம். ஸோ 1 gear டவுன் பண்ணி நீங்கள் அசால்ட்டாக வந்து ஓவர்டேக் பண்ணே ஆகலை. ஸோ நல்ல ஒரு கான்ஃபிடன்ஸை வந்து இன்ஸ்பயர் பண்ணுது ஹோண்டா CB350 RS. ஸோ கார்னடிங்லாம் நீங்கள் பார்ப்பீங்க, நல்லா நீங்கள் பெண்டு போடலாம். ஸோ நம்பி வந்து பெண்டு போடலாம். ஸோ டயர்ஸ்லாம் வந்து ஒரு பெட்டரான ஒரு ரோட் கிரிப்பை வந்து ஆஃபர் பண்ணுங்க. ஸோ சஸ்பென்ஷன் கம்ஃபர்ட்டை வந்து நல்லாவே வந்து டியூன் அப் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு ஸ்கிராம்பலருக்கு வந்து முக்கியமே வந்து சஸ்பென்ஷன் கம்ஃபர்ட் தான். ஸோ சஸ்பென்ஷன் கம்ஃபர்ட்டை வந்து செம்மையாக வந்து டியூன் அப் பண்ணியிருக்காங்க ஹோண்டா. ஸோ சிட்டி யூசேஜுக்கு செம்மையாக இருக்குது. ஸோ நான் இந்த அளவுக்கு வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலை CB350 RS கிட்ட. ஸோ நல்லா வந்து மெனோரபிலிட்டி வைஸ் வந்து பக்காவாக வந்து பண்ணியிருக்காங்க. ஹேண்டில் பார் செக்ஷன் வந்து ரொம்ப மினிமலாக இருக்குது. ஸோ நல்லா ஃப்ளிக் பண்ணி நீங்கள் வந்து சிட்டியில் வந்து பெண்டு போட்டு ஓட்டலாம். ஸோ பிரேக்கிங்கை வந்து செம்மையாக கொடுத்துருக்காங்க. ஸோ இன்ஸ்ட்ருமெண்டல் கன்சோலை வந்து நல்லா விசிபிலிட்டியாக இருக்குது டே டைம்லேயும். ஸோ சுவிச்சஸ் வந்து நல்லா கிளிக்கியாக இருக்குங்க. ஸோ எங்கேயுமே வந்து சுவிச்சஸ் வந்து ஒரு லேக் ஆகல நம்ம ப்ரெஸ் பண்ணுறப்ப. ஸோ ஓவராலாக வந்து பைக் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் வந்து பில்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ யூஸ் பண்ணியிருக்க பிளாஸ்டிக் மெட்டீரியல்ஸ்லாம் வந்து ரொம்ப டாப் நாச்சாக இருக்குங்க, செம்மையாக இருக்குது. டேர்னிங் ரேடியஸ் வந்து பைக் வந்து ரொம்ப கம்மி, நீங்கள் ஈஸியாக வந்து டேர்ன் பண்ணலாம். ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க நான் கால் கீழே வைக்காமே வந்து டேர்ன் பண்ணேன். ஸோ டேர்னிங் ரேடியஸ் வந்து ரொம்ப கம்மி. ஸோ கிளச் ஆக்சிஸ் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. ஸோ ஸ்லிப்பர் கிளச் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இருக்க ஒரு க்ரூசர் பைக் செக்மெண்ட்டில் வந்து ஸ்லிப்பர் கிளச் வந்து ரொம்ப கம்மியாக தான் நிறைய பேர் வந்து கொடுக்குறாங்க. ஸோ சிட்டி யூசேஜுக்கு வந்து ஸ்லிப்பர் கிளச் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடிக்கடி வந்து நம்ம டவுன் ஷிட் பண்ணுறப்ப ஸ்லிப்பர் கிளச் வந்து ரொம்ப அந்த இடத்துல வந்து ஒரு வைட்டல் ரோல் வந்து ப்ளே பண்ணும். ஸோ ஓவராலாக வந்து செம்மையாக இருக்குது. ஸோ விண்ட் பிளாஸ்ட் வந்து இருக்குது பிகாஸ் இட்ஸ் அ நேக்கடு க்ரூசர். ஸோ விண்ட் பிளாஸ்ட் வந்து அதோட நேச்சரே வந்து விண்ட் பிளாஸ்ட் இருக்கிறது தான். ஸோ நம்ம தான் வந்து ஆஃப்டர் மார்க்கெட் விங்ஷீல்டெலாம் வந்து போடுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ரோட் ப்ரெசன்ஸ் இஸ் சம்திங் யூனிக்குங்க. ஸோ இந்த டிசைன் வந்து யூனிக்காக இருக்குது ரோட்டில். ஸோ ரோட்டில் போனால் எல்லாருமே டூ தேர் பீப்புள் டேர்ன் தேர் ஹெட்ஸ்ன்னு சொல்லலாம். ஸோ யூனிக்காக இருக்குது இந்த டிசைனு. ஸோ க்ரூசர் தான் இருந்தாலும் வந்து செம்ம யூனிக்காக வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ ஹைனஸ்க்கும் CB350 RS வந்து நல்லா வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணியிருக்காங்க ஹோண்டா. ஸோ ஒரு பக்கா ஸ்கிராம்பிளர் மாதிரி இருக்குது. ஸோ பைக் ஓவரால் ஃபிட் அண்ட் ஃபினிஷ் வந்து எக்ஸலண்ட்டாக பண்ணியிருக்காங்க ஹோண்டா. ஸோ மெனோரபிலிட்டி வைஸ் வந்து நீங்களே வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ சிட்டி யூசேஜுக்கு ஒரு பக்கா பைக்கு. ஸோ நான் டெய்லி கம்யூட்டிங் பண்ணுவேன், ஆஃபீஸ் போவேன், காலேஜ் போவேன் அப்படின்னா நீங்கள் பைக்கை வந்து தாராளமாக வந்து சூஸ் பண்ணலாம். ஸோ மைலேஜ் வந்து அது கொஞ்சம் கேள்விக்குறி தான். ஸோ மைலேஜ்னு பார்க்கும்போது ஒரு 35-40. ஸோ 40ன்றது ஹையஸ்ட்டு. ஸோ ஒரு 35 வந்து தாராளமாக வந்து கிடைக்கும் பிகாஸ் இட்ஸ் அண்ட் 350 cc க்ரூசர் கிட்ட வந்து நீங்கள் அதிகமாக வந்து மைலேஜ் எதிர்பார்க்க முடியாது. யா ஓகேங்களா? ஸோ எனக்கு சான்ஸ் கிடச்சா நான் வந்து மைலேஜ் டெஸ்ட்டு வந்து பண்ணுறேன். ஸோ ஓவரால் வந்து செம்மையாக வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ ஹீட்டிங் இஷ்யூஸும் பார்க்கும்போது ஒரு ஹேர் கோல்டு இன்ஜின். ஸோ இப்போ வந்து சம்மர் டைம். ஸோ சம்மர் டைமில் வந்து நம்ம எந்த பிராண்டு பைக்ஸுமே வந்து நம்ம வந்து பிளேம் பண்ண முடியாது. ஸோ லிக்விட் கோல்டு இன்ஜின்ஸே வந்து ஹீட் ஆகும். ஸோ நம்ம சென்னை சிட்டியில் வந்து டெம்பரேச்சர் வந்து அந்தளவுக்கு நாளுக்கு நாள் வந்து ரைஸ் ஆகிட்டே இருக்குது. ஸோ அதனால் ஹீட்டிங் இஷ்யூஸ்
இஷ்யூஸ் வந்து நம்ம எதுவுமே வந்து பிளேம் பண்ண முடியாது. ஹீட்டிங் இஷ்யூஸ் வந்து இருக்கிறது இருக்குதான், கொஞ்சம் அதிகமாக தான் ஃபீல் ஆகுது ஹீட்டிங் இஷ்யூஸ். ஸோ அந்த ஹீட் வந்து உடனே ரெடியூஸ் ஆயிடுங்க. இப்போ டிராஃபிக்கில் போயிட்டு நிறுத்திட்டு நம்ம ஒரு 2 மினிட்ஸ் கழிச்சு வண்டி எடுத்தோம்னா அந்த ஹீட் வந்து உடனே வந்து ரெடியூஸ் ஆயிடுது. ஸோ இந்த வண்டியில் வந்து ஹோண்டா வந்து செலக்டிவ் டார்க் கண்ட்ரோல்னு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பேக் வீல் வந்து உங்களுக்கு வந்து ஒரு சேறு சகதியில் வந்து மாட்டிக்கிச்சுன்னா, ஸோ அதுக்கேற்ற மாதிரி டார்க்கை வந்து கொடுத்து அந்த வீலை வந்து ஸ்பின் பண்ணி அந்த சேறு சகதியிலேருந்து எடுத்துகிட்டு வரதுக்கு அது போல் ஒரு செலக்டிவ் டார்க் கண்ட்ரோல் வந்து இன்பில்டாகவே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பைக்கில் என்னென்ன மிஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா, ஹைனஸில் இருந்து ஸோ மெனு கண்ட்ரோல் வந்து மிஸ்ஸிங், நெக்ஸ்ட் வந்து நேவிகேஷன் வந்து மிஸ்ஸிங், நெக்ஸ்ட் வந்து பவர் சாக்கெட் பாயிண்ட்டும் வந்து மிஸ்ஸிங்கு. ஸோ ஹைனஸ்ன்னு பார்க்கும்போது அரௌண்டு 2,20,000 ஆன் ரோட் ப்ரைஸ் சென்னை வருது. ஸோ CB350 RS பார்க்கும்போது உங்களுக்கு ஆன் ரோட் வந்து 2,30,000 வருது. ஸோ 10,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா ஹைனஸோட. ஸோ இந்த 10,000 ரூபாய் எக்ஸ்ட்ராக்கு உங்களுக்கு என்ன கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்கிராம்பிளர் டிசைன் அண்ட் சீட்ஸ்லாம் வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. டெயில் டிடி பார்க்கறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது அண்ட் ஒரு மேசிவான ஒரு 150 செக்ஷன் டயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மற்றபடி எல்லாமே வந்து சேம் ஸ்டப்ஸ் தான், இன்ஜின்லேருந்து கியர் பாக்ஸ்லேருந்து எல்லாமே வந்து சேம் ஸ்டப்ஸ் தான். ஸோ நீங்களே டிசைட் பண்ணுங்கள். ஸோ சில பேருக்கு வந்து இந்த டிசைன் ஸ்கிராம்பிளர் டிசைன் வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ உங்கள் ஆப்ஷன் தான், நீங்கள் ஹைனஸ் போனாலும் ஓகே, ஸோ நீங்கள் RS வந்தாலும் ஓகே. ஹேண்டில் பார் செக்ஷன் ரொம்ப நீட் அண்ட் மினிமலாக இருக்குது. ஸோ ரொம்ப வந்து இந்த கிளிப்பான்லாம் வந்து கொடுக்கல, நாங்கள் ஸ்கிராம்பிளராக மாற்றணும் அப்படின்ட்டு கிளிப்பான்லாம் கொடுக்காம ரொம்ப நீட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இன்ஜின் கில் ஸ்விட்சை வந்து இன்டெக்ரேட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பாஸ் வந்து பக்கத்தில் இருக்குது, பக்கையில் வந்து ஹார்ன் அண்ட் இண்டிகேட்டர். ஸோ நமக்கே வந்து மிஸ் ஆகுது இப்போ நம்ம வந்து பேசுகிறோன்னா. ஸோ அங்கே ஃபஸ்ட்டு வந்து அங்கே இண்டிகேட்டர் தான் இருக்குது. ஸோ கீழே தான் வந்து ஹார்ன், நமக்கே வந்து நல்லா மெமரைஸ் ஆகிடுச்சு. ஸோ டப்புன்னு பார்க்கும்போது நம்மளே வந்து மிஸ்டச் வந்து பண்ணுறோம். ஸோ அது ஓட்ட ஓட்ட வந்து உங்களுக்கே வந்து பழகிடும். ஓவராலாக வந்து ஒரு செம்ம வேல்யூ ஃபார் மணினே சொல்லலாம். ஸோ இந்த பைக்கை வந்து நமக்கு யார் ரிவ்யூ தந்தாங்க பார்த்தீங்கன்னா, SVM ஹோண்டா அயனாவரம் இருக்கிற ஷோரூம் தான் வந்து ரிவ்யூ கொடுத்தாங்க. ஸோ உங்களுக்கு எனி டவுட் அபவுட் ரிகார்டிங் புக்கிங்ஸ், இஎம்ஐ ப்ராசஸ் அண்ட் அதர் கொரிஸ்னால் டிஸ்கிரிப்ஷனில் வந்து அவங்க காண்டாக்ட் டீடைல்ஸ் அந்த லொக்கேஷன் டீடைல்ஸ் கொடுக்குறேன். ஸோ காண்டாக்ட் பண்ணி பேசுங்க. ஸோ எக்ஸைட்டிங் ஆஃபர்ஸ்லாம் வந்து கொடுத்துட்ருக்காங்க ஹைனஸ் அண்ட் CB350 RS. ஸோ இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது CB350 RS வாங்குறாருன்னா அவருக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம டெய்லி வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கோம். ஸோ அதனால் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்டேட்ஸை வந்து மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு. So ride safe, stay safe, see you at next content. Bye guys.